நம்ம கிங் எஃப்டி சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வந்து காத்தாடி செய்கிறோம்ல அதுக்கு வந்து சூஸ்திரம் எப்படி போடுறது பார்க்குறோம். அதாங்க நாட்டு போடுவோம்ல அதை தான் எப்படி போட போகிறோன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாட் போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு காத்தாடி தேவை. அந்த காத்தாடி வந்து 2 குச்சி வைப்போம்ல, ஒன்று பெண்டாகவும் ஒன்று ஸ்ட்ரெயிட்டாகவும். அங்கே வந்து 2 குச்சியும் ஒரே இதில் ஜாயிண்ட் ஆகும். அந்த இடத்துல வந்து கிராஸாக 2 ஓட்டை போட்டுருங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கிராஸாக 2 ஹோல்ஸ் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு அது உள்ள நூல் விட்டு குச்சி இல்லாத சைடு எடுத்துக்கோங்க. எடுத்து நாட்டு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குச்சி இல்லாத இடத்துல எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே நாட்டு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே நாட் போட்டு அங்கேருந்து ஒரு ஜான் அளவு கை வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு வந்து நல்லா டைட்டாக போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ நாட் போட்டோம். இப்போ நம்ம ஒரு ஜான் கை வச்சு அளவு வச்சு இங்கே வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் இங்கே வச்சு 2 ஹோல்ஸ் போட்டு உள்ளே விட்டு அந்த சைடு இருந்து எடுத்துட்டேன். இங்கே நாட் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம நாட் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டைட்டாக போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூஸ்திரம் தான் ரொம்ப முக்கியமானது காத்தாடிக்கு. ஹைட்டில் பறந்துட்டு சூஸ்திரம் வந்துச்சுன்னா காத்தாடி வேஸ்ட்டாக போயிடும். அப்புறமா அது அப்படியே படுத்துடும். அதனால் இது கொஞ்சம் மெயினாக உஷாராக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம நாட் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாட் போட்டு முடிச்சிட்ட பிறகு நாட் போட்டு முடிச்சிட்ட பிறகு இது மாதிரி 2 சைடும் எடுத்து பிடிச்சி நடுவில் இந்த சைடு ஜாயிண்ட் ஆகுதா பார்த்து இந்த சைடு ஜாயிண்ட் ஆகுதா பார்த்து நடுவில் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 2 சைடும் ஒரே அப்படியே ஜாயிண்ட் ஆகணும். அது மாதிரி ஜாயிண்ட் ஆகுதா பார்த்து நடுவில் பிடிச்சி ஒரு நாட்டு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் மெயின். அந்த 2ம் டச் ஆகிற இடத்துல நாட் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா ஸ்டெடியாக பறக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், நான் சூஸ்திரம் போட்ட பிறகு கொஞ்சம் நேரம் நிற்க வச்சு காமிப்பேன். அது அப்படியே நிற்கும். நம்ம தப்பாக போட்டு வந்தோம்னா அது அப்படியே ஒரு சைடாக வளையும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் இந்த வீடியோ லாஸ்ட்டில். இப்போ நான் காட்டியது இப்போ பாருங்கள். இது மாதிரி நாட் போடும் போதே நம்ம இது மாதிரி பார்த்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கரெக்டாக போட்டேன். இது வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டு போட்டு முடிச்சிட்டோம். நாட்டு எப்படி போடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எப்படி நாட்டு போடுறதுன்னு நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு காத்தாடி செய்ய இல்லைன்னா இந்த வீடியோவோட எண்டில் காத்தாடி எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ செஞ்ச நாட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி விட்டு நீங்களும் போட்டு பாருங்கள். அப்புறமா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறமா நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.